வெல்கம் டு ஆதி கிரியேட்டிவ்ஸ். டிப் நம்பர் 18 ஃபார் ஆரி ஒர்க். நம்ம டிப் நம்பர் 17 வரைக்கும் ஷார்ட் வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். அதோட பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கேன். அது தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்கும். ஸோ நான் ரெண்டோடதையும் கொடுக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் ஓகே அப்படிங்கிறத அதை பார்த்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இது அப்படி உங்களுக்கு அந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனல் ஆதி கிரியேட்டிவ்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வீடியோஸ் போட்டதுமே உங்களுக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்லீவ் போர்ஷன்ஸ் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு கிளாத்தை வந்து ஜாயின் கொடுத்தா ஒர்க் பண்ணுவோம். அப்படின்னா நம்ம பாட்டிலில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ அப்படி இந்த ஜாயின் கொடுக்குறப்ப அந்த இடத்துல வந்து ஹைட் வந்து ஃப்ரேமில் கிளாத்தை செட் பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ அந்த ரீசன்னால் நம்மளுக்கு வந்து கிளாத் அந்த பார்டர் போர்ஷனில் மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக செட் ஆகி இருக்காது, லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, நார்மலான ஸ்டிச்சிங் நீடில் இருக்கு அதில் எடுத்துகிட்டு 2 ஸ்ட்ரிங் வந்து நம்ம த்ரெட் எடுத்துக்கிறோம். அதாவது 2 தடவை மட்டும் எடுத்துக்கிறோம். அதில் வந்து சென்டரில் கொடுத்து நம்ம அந்த நீட்டில் வெளியில் எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்துகிட்டோம் அப்படின்னா ஒரு லாக் விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் லாக் போடணும். நம்ம நாட் எப்பயும் போல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நாட் போட்டுட்டு நம்ம நீட்டில் இன்சர்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த நாட் வந்து அதில் வந்து இருக்காது. ஏன்னா இது மெல்லிசான கிளாத் அப்படிங்கிறதுனால அந்த நாட்டும் கூட சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி லாக் போட்டுக்கிறோம். இப்போ போட்டுட்டு நம்ம அந்த த்ரெட்டை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் நீட்டில் இன்சர்ட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். நல்லா இழுத்து டைட்டாக பிடிச்சிட்டே வரணும். ஸோ ஒவ்வொரு தடவை நம்ம ஸ்டிச் இன்சர்ட் பண்ணி எடுக்கும்போது நம்ம வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ ஸோ அந்த இடம் வரைக்கும் இந்த மாதிரி நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைட்டாக பிடிச்சிட்டே வந்தோம்னா அது வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிக்கிட்டே வரும். ஸோ இந்த ஸ்டிச்சு எடுக்கும்போது நம்ம ஃப்ரேமை ரொம்ப கிட்டத்தில் வச்சு ஃப்ரேம் கிட்ட இது எடுக்காமல் கொஞ்சம் உள்பக்கமாக தள்ளி நம்ம கிளாத்தோடு சேர்த்து அந்த த்ரெட்டை பிடிச்சி இழுத்து வைக்கிற மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்போ இன்னமும் கொஞ்சம் நல்லாவே டைட் ஆகும். ஸோ இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப உள்பக்கமாக எடுத்துட்டோம் அப்படின்னா கிளாத் வந்து கிழிஞ்சிக்கிறோம். ஸோ அதை வந்து பார்த்துக்கணும், கொஞ்சம் மட்டும் உள்ள கொடுத்து எடுக்கணும். ஸோ இப்போ எப்படி நாட் போடுறது ஃபைனலாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஒரு ஸ்டிச்சை எடுத்துகிட்டு நம்ம நீட்டில் வந்து மறுபடியும் இன்சர்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ அந்த இழுத்து பிடிச்சிருக்கோம் இல்லையா த்ரெட், அந்த த்ரெட்டில் ஒரு 2 தடவை இல்லைன்னா 3 தடவை நல்லா சுற்றிட்டு நீட்டில் பிடிச்சி மேலே இழுத்துட்டோம் அப்படின்னா ஒரு லாக் விழுந்துடும். ஸோ இது வந்து ஒரு லாக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு தடவையும் மேலே ஒரு லாக் கொடுக்கணும். ஸோ மேலே வந்து எந்த இடத்துல ஒரு இடத்துலையும் ஸ்டிச் வந்து எடுக்காமல் அப்படியே மேலே இருக்க த்ரெட்டு மேலேயே வந்து ஒரு தடவை மட்டும் சுற்றிட்டு அப்படியே நீட்டில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து லாக் வந்து விழுந்துடும். ஸோ இது வந்து பார்டர் போர்ஷன்னால் வந்து லூஸ் அப்படிங்கிறதுனால 2 சைட்லேயுமே நம்ம வந்து இந்த லாக்கை வந்து போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க நம்ம அந்த ஸ்டிச்சு போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. இந்த இடத்துல எவ்வளோ லூஸாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ நம்ம ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு டைட்டாக இருக்குது கிளாத்து. ஸோ இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார்